ஒருச்சிமாரோட அந்த 4 சவுண்ட் நிஞ்சாஸும் சாஸ்கே வந்து மனசு மாத்தி கூட்டு போறதுக்காக வந்திருப்பாங்க. சோ அவங்க எல்லாரோட சாஸ்கே வந்து பயங்கரமா சண்டை போட்டு இருப்பாங்க. அவங்க வந்ததுமே சாஸ்கே வந்து பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ சாஸ்கேயும் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆளவே அவங்க 4 பேரையும் அடிச்சு பறக்க விட்டுடுவான். கடைசியில பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த 4 பேரும் சப்ஜெக்ஷனா மாறி அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த 4 பேர்ல ஒரு நபரா இருக்க சாக்கோன்ற நபர் வந்து சாஸ்கே வந்து அடிக்க வருவான். சோ சாஸ்கே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் எடுத்து அவனோட கால்ல வச்சு அவன் லாக் பண்ணிடுவான். பட் ஆனா சாஸ்கே அடிக்கக்கூடிய எல்லா மூவ்ஸ்ல இருந்தும் ஈஸியா தப்பிச்சு சாஸ்கேவையே ஒரு குத்து விட்டு பறக்க விட்டுடுவான். அதுக்கப்புறம் ஜிடோபு வந்து அவனோட வாய் வழியா சிலந்தி வலையை உருவாக்கி சாஸ்கே வந்து பிடிச்சு வீசி எறிஞ்சிடுவான். சோனே கிடோமாரு வந்து நம்ம சாஸ்கேவோட முகத்திலே குத்து விட்டு பறக்க விட்டுடுவான். அதுக்கப்புறம் சாஸ்கே வந்து சாக்கோவை ராக்லியோட லோட்டஸ் டெக்னிக்கை வச்சு பயங்கரமா அடிச்சிடுவான். பட் ஆனா அதுலயும் சாக்கோக்கு எதுவுமே ஆகாது. சோ அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா சாஸ்கேவோட உடம்பு ஃபுல்லா ஒருச்சிமாரோட அந்த கர்ஸ் மார்க் சீல் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். சோ அந்த கர்ஸ் மார்க் பாத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்க அந்த 4 சவுண்ட் நிஞ்சாஸோட உடம்புலயும் பரவ ஆரம்பிச்சிடும். சோ அவங்க எல்லாருமே நீ உடனடியே நீ ஒருச்சிமாரோட வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுவாங்க.